Hello guys, welcome to MR.BLACKBIKER. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ரீசன்ட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 இயர்க்குள்ள GoPro வாங்கியிருந்தோம். அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரோன் வாங்கியிருந்தோம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் ஆங்கிளை வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படினு சொல்லிட்டு ஆங்கிள் மீன்ஸ் என்னன்னா இன்னும் வந்து டிஃப்ரெண்ட்டாக வீடியோ வேணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே கேமராலாம் அப்டேட் பண்ணிருக்கோம், ஆங்கிளும் அப்டேட் பண்ணிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டா 360 X2 வாங்கியிருக்கோம். நான் ஏன் X2 சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய மாடல் இருக்குது. இன்ஸ்டா 360லே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா 360 1RX, இன்ஸ்டா 360 மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. நமக்கு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏன் X2 வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டா 360 1RX எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து GoPro டைப்பில் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஹெல்மெட்டில் மாட்டுற மாதிரி இருக்கும், இல்லை வேறு ஆங்கிள்லேயே வச்சுக்கலாம். பட் நம்ம வந்து GoPro டைப்பில் இருந்தால் நம்ம வந்து ஒவ்வொரு டைம் வந்து லென்ஸை மாற்றணும். எனக்கு 360 வேணும் அப்படின்னா நம்ம வந்து 360 லென்ஸை வந்து அப்படியே டிசேபிள் பண்ணிட்டு ஒரு பார்ட்ஸை நம்ம கழட்டி நார்மல் லென்ஸு அப்புறம் வந்து 360 வேணும்னா 360 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அரௌண்ட் ஒரு 50,000 கிட்ட வந்துடும். ஸோ பேட்டரியும் ஓகே, அதெல்லாம் நல்லது தான். பட் நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து மாற்றிட்டே இருக்கணும். நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம், திடீர்னு எனக்கு வந்து 360 வேணும்னா நம்ம எல்லாத்தையும் கழட்டிட்டு 360 லென்ஸ் போட்டு கொஞ்சம் தூரம் போகணும். இல்லை 360 வந்து நம்ம ரொம்ப நேரம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ வந்து திரும்ப கழட்டிட்டு நம்ம வந்துட்டு நார்மல் லென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டே இருக்கணும், மாற்றி போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து GoPro வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து நமக்கு எதுக்கு அந்த டைப்பில் GoPro டைப்லேயே வந்து எதுக்கு நமக்கு 360 1RX RS இப்போ நிறைய வந்திருக்கு. ஸோ அதனால் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போது இன்ஸ்டா 360 X2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வாங்கியிருக்கோம். இது நம்ம வந்து வீடியோ இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் கொண்டு வரதுக்காக தான். 360 அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்கேஸ் இப்படி கேமரா இப்படி வச்சுருக்கீங்க, GoPro வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஹெல்மெட்டில் இப்படி மாட்டியிருக்கோம், போயிட்டே இருக்கோம். நமக்கு வந்து வைட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா GoProவில் 170 160 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஓகேங்களா, வைடு சூப்பர் வியூ அந்த இதில் தான் வரும். நம்ம இன்கேஸ் நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டோம், இங்கே இருக்க இந்த சைடில் இருக்க வந்து ஒரு கிளிப், அதாவது அங்கே வந்து ஏதாவது கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்று திரும்பணும், இல்லைனா கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இன்ஸ்டா 360 வாங்கும்போது என்னென்னா, கேமரா இங்கே இருக்குன்னா அதை சுற்றி என்ன இருக்கோ 360 டிகிரியில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணிட்டோம். ஸோ வந்து அது நமக்கு பெனிஃபிட். இப்போ ரியாக்ஷன் வீடியோஸு இல்லை இன்கேஸ் நம்ம வந்து ஏதாவது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதில் கேப்சர் பண்ணோன்னா நம்ம வந்து எப்படி வேணால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நம்ம 360லேயே ஃபுல் வீடியோ எடுத்தால் நீங்கள் VR பாக்ஸை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே அதில் போய்ட்டு நீங்கள் எந்த ஆங்கிளில் திருப்பி பார்த்தாலுமே வீடியோ அந்த ரேஞ்சுக்கு வந்து என்னென்ன கேப்சர் ஆகிருக்கோ அது வந்து எல்லாமே உங்களுக்கு தெரியும் VR பாக்ஸில் யூஸ் பண்ணி தான். ஸோ வந்து நமக்கு வந்து 360 தேவைப்படுது, நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வேணும் அப்படின்றதுக்காக வந்து இப்போ நம்ம இன்ஸ்டா 360 வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம அதை அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம இப்போ அன்பாக்சிங் போயிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து வாங்கியிருக்கோம். ஏன் அமேசானில் இப்போ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டேனால ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணிகிட்டே வராங்க. ஸோ கம்மி பண்ணுறதுனால வந்துட்டு அமேசானும் ஃப்ளிப்கார்ட்டும் மாற்றி வந்துட்டு ப்ரைஸை வந்துட்டு கம்மி பண்ணி அவங்க சேலை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு, சேலை வந்து அதிகப்படுத்துறதுக்காக வந்துட்டு ரெண்டு பேரும் ப்ரைஸை மாற்றி குறைச்சி கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக வாங்கினது தான் இது. இதோட ப்ரைஸ்லாம் நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிவிடுவோம். மைக்கில் எதுவும் டச் ஆகாமல் இன்னொன்று இல்லைனா கரன்னு உங்களுக்கு தான் சவுண்டு வரும் இல்லையா. ஓகே, இது ஆல்ரெடி ஒரு சைடு ஓப்பன் ஆகிருக்கு. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓகே, ஆனால் இது என்ன வெறும் ஸ்டாண்டு மட்டும்தான் கொடுத்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்குது. நம்ம என்னென்ன 3 ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணோம். ஒன்று வந்து கேமரா, இன்னொன்று வந்து இதுக்கு வந்து ட்ரைபேடுன்றது ஸ்டிக்கு, அதாவது இன்விசிபிள் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இன்விசிபிள் ஸ்டாண்ட் அப்படின்னா நம்ம வந்து 360 எடுத்துகிட்டு போகிறோம், நம்ம கையில் வந்து ஒரு ஸ்டிக் வேணும். ஸ்டிக்கு நம்ம எப்படி இதை ஸ்டிக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ஸ்டிக்கு வந்து தெரிஞ்ச ஒரு அசிங்கமாக இருக்குன்றதுக்காக அதுக்கே ஒரு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அந்த ஸ்டிக்கு வந்து தெரியாத மாதிரி ஒரு ட்ரிக் அதில் அதாவது ஒரு டெக்னாலஜி அதில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து அப்படி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஏன் ஓப்பன் ஆக மாட்டேங்குது? கிளர். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி ஒரு சின்ன டப்பாவில் கொடுத்துருக்காங்க. என்னடா இவ்வளோன்னு இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அதை வந்து நான் அப்படியே காமிக்கிறேன்.
இந்த பாக்ஸ் அப்படியே சைடில் வச்சுறேன். நான் இது உள்ளே என்னென்ன இருக்குன்றதை அப்படியே பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு பாக்ஸ், இது உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டிக் இருக்குது. ஸ்டிக், ஓ, டிசைன்டு ஃபார் புல்லட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது என்னத்துக்குன்னு தெரியல, ஒருவேளை இதோடைய பிராண்ட் நேமாக இருக்கும். ஸோ இவ்வளோ தானா ஸ்டிக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. அதாவது இதோடைய லென்த் பார்த்திங்கன்னா 111 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், இங்கேருந்து அப்படியே இவ்வளோ தூரம். ஓகே, இதில் தான் நம்ம வந்து இங்கே மேலே வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து 360 வந்து மாட்ட போகிறோம். ஸோ இங்கே மாட்டிட்டு தான் நம்ம வந்து இப்படி வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, இதுதான் வந்து இன்விசிபிள் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்துட்டு இதை வந்து ஏன் இன்விசிபிள் ஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம கேமரா மாட்டிட்டு நம்ம இப்படி தூரமாக எடுத்துகிட்டு போகிறோம், இப்படி எடுத்துகிட்டு போகிறோன்னா இந்த ஸ்டிக் வந்து வீடியோவில் தெரியாது. ஸோ அதனால் இது வந்து இது இன்விசிபிள் ஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அடுத்து நமக்கு கொடுத்துருக்குறது 3 ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணோம். அதில் இன்றைக்கி 2 தான் வந்திருக்கு. இன்னொன்று வந்துட்டு லேட் ஆகும். அது ஒன்றும் இல்லை, இதோட அக்சசரிஸ் தான், கேமரா அக்சசரிஸ் தான். ஸோ இது அப்படியே வந்து நம்ம உள்ளே போட்டுருவோம். திஸ் இஸ் இன்ஸ்டா 360, சாரி இன்ஸ்டா 360 1x2. ஒன்றுன்றது நான் சொல்ல நினைக்கிறேன். இன்ஸ்டா 360 1x2. ஸோ இதுதான் நம்ம வாங்கியிருக்கோம். இதை வந்து நம்ம அப்படியே அன்பாக்ஸ் பண்ணுவோம். கீழே வந்து இன்னமும் சர்வீஸ் சப்போர்ட் வாரண்டியெல்லாம் நமக்கு பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குன்றதை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா, ஐயோ என்னென்ன இருக்குமோ அது எல்லாத்தையும் மறைச்சி வச்சுருக்காங்க. ஓகே, சைடில் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா இதோடைய ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 5.7Kல வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம். 360 டிகிரியே வந்து 5.7Kல வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம். அப்புறம் வந்து ஸ்டெடி கேம் மோடுனா நமக்கு வந்து இந்த ஸ்டெபிலைசேஷன் நினைக்கிறேன். ஸோ ஓகே, அதாவது இல்லை ரைட், அது வேறு. ஸ்டெடி கேம் மோடுன்றது என்னன்னு தெரியல. ஃப்ளோ ஸ்டேட் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு வந்து இதில் வந்து ஷேக்கிங் இருக்காது, நம்ம அப்படியே வந்து ஸ்மூத்தாக ஒரே லெவல், நம்ம கோப்ரோவில் பார்த்துருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் ஸ்டெபிலைசேஷன் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்விசிபிள் செல்ஃபி ஸ்டிக் அப்படின்றது இது உள்ளே இருக்கா இல்லை ஆக்சுவலாக வந்து செல்ஃபி ஸ்டிக்கோடைய வியூ வந்து இதில் தெரியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் பார்த்திங்கன்னா 10 மீட்டர், அதாவது 32 ஃபீட்ஸ் வந்து நம்ம வந்து தண்ணி உள்ளே கொண்டு போகலாமா. அப்புறம் ஏஐ எடிட்டிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சம்திங் இது வந்து ஆப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இல்லை அதுலேயே வந்து நம்ம எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 4 மைக் 360 ஆடியோ. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கேமரானா இங்கேயும் ஆடியோ கேப்சர் ஆகும். இந்த இடத்துல வந்துட்டு 4 இடத்துல வந்துட்டு மைக் வச்சுருக்காங்களாம். ஸோ வந்து ஈஸியாக கேப்சர் ஆகும் அப்படின்றாங்க. அல்ட்ரா பிரைட் டச் ஸ்க்ரீன். பிரைட் டச் ஸ்க்ரீன்னா நம்ம டச் பண்ணோன்னா அந்த இடம் வந்து ஐஃபோன் மாதிரி நினைக்கிறேன். டச் பண்ணோன்னா அந்த இடத்துல பிரைட் ஆகுறது அந்த மாதிரி சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஐடியா கிடையாது. ஸோ நம்ம பார்த்துட்டு எப்படின்றது எல்லாத்தையும் நம்ம சொல்லலாம். இதில் இருக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அப்புறம் ஹைப்பர் லேப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாய்ஸ் கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. சூப்பர், வாய்ஸ் கண்ட்ரோல்ன்றது ஒரு அருமையான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் இதை பார்த்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப பேக் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த அமேசானில் வாங்கினாவே இதுதான். இப்போ இன்கேஸ் ஒருத்தர் வாங்கிட்டு நம்ம இப்போ ஒருத்தர் வாங்கிட்டாங்கன்னா அதில் ஏதாவது சின்ன இஷ்யூ இல்லை வேண்டாம் அப்படின்னா ரிட்டன் பண்ணிட்டாங்கன்னா அதுவே எடுத்துகிட்டு வந்து நம்ம இன்னொரு கஸ்டமர் கொடுப்பாங்க. ஸோ அதுதான் இதில் பிரச்சனை. இதில் உள்ள என்னென்ன இருக்குன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. இன்ஸ்டா 360 1x2 கேமரா இருக்குது. ப்ரொடக்டிவ் பவுச் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேட்டரி, அப்புறம் சார்ஜர் கேபிள், அதுக்கப்புறம் கீழே வந்து டூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். டூல்ஸு, மேனுவல் புக்கு அதெல்லாம் வந்து மறைச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஃபெசிலிட்டிஸு, இந்த கேமராவில் என்னென்ன இருக்குது அப்படின்றது, இங்கே வந்து நமக்கு உள்ளே என்னென்ன இருக்குன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணிடலாம். எனக்குமே கொஞ்சம் அப்படி உள்ளுக்குள்ளே வாங்கிட்டோம். கடைசியில் வந்து இது வந்து ஈஸியெல்லாம் வாங்கலைங்க. ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் இதை வாங்கியிருக்கோம். இது வந்து வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு தான் சொல்லலாம். ஈஸியாக வாங்கிடுறேன் எல்லாத்தையும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கலாம். இதுக்கு நான் என்னென்ன விற்றேன், என்னென்ன வாங்கினேன்றது எனக்கு தான் தெரியும். ஏதாவது அடகு வச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் வீடியோ நல்லா இருக்கணும், பார்க்குறவங்க வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போகணும். நம்ம வளர்ந்துட்டோம் வளரல அப்படின்ற விஷயம்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு வந்து நான் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன், நான் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்ட்டு எல்லோரும் வந்து பார்க்குறவங்க புதுசாக வரவங்க கூட சொல்லணும். அதுக்காக தான். ஸோ இதுக்கு இந்த டைமில் இதெல்லாம் இது செலவுன்ற விஷயம்லாம் நமக்கு அடுத்த பட்சம். ஸோ பேக்கை பிரித்தாச்சு. குரங்கு கையில் கொடுத்த பூமாலை மாதிரி தான் பிரிச்சுட்ருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். ஃபைனலி வாவ், ஓப்பன் பண்ணியாச்சு.
ஸோ ஃபஸ்ட் நமக்கு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஆக்சுவலாக வந்து இன்ஸ்டா 360. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா, இல்லை இதை பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம். ஓகே, இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லைட் அண்ட் ஸ்மெல், இந்த ரப்பர் ஸ்மெல்லாம் பார்க்கும்போது பழைய ரிலையன்ஸ் ஃபோன் எங்கள் அப்பா வச்சுருந்தாரு, ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணார் எங்கள் அப்பா அந்த ரிலையன்ஸ் ஃபோனு. ஸோ அதோடைய ஸ்மெல், அந்த ரப்பர் ஸ்மெல்லு வருது. ஸோ நல்லாயிருக்கு பார்க்க. இன்ஸ்டா 360 1x2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆக்சுவலாக வந்து லென்ஸ். இது ரெண்டுமே லென்ஸ் தான். ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் இந்த ரெண்டு லென்ஸையும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 லென்ஸ் தான் வந்து 360 டிகிரியில் வந்து நமக்கு வீடியோ எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து 360. இது ஆக்சுவலாக வந்து ஸ்க்ரீன், ஓகேங்களா, ஸ்க்ரீனு. இங்கே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். சி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகே, க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது என்னென்னா இங்கே ஒரு ஓப்பனர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து பேட்டரி. ஓ, 2 பக்கம் மூவ் பண்ணணுமா, சாரி. இதுதான் இதோடைய பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஓவராலாகவே கேமராவில் பாதி வந்து பேட்டரி தான். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு சின்னதாக லென்ஸ். ஸோ அப்படியே கிளிக் பண்ணால் லாக் ஆகிடும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் லாக் ஆகலை. இங்கே கீழே வந்து நம்ம இந்த செல்ஃபி ஸ்டிக்கை வந்து மவுண்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பவர் ஆஃப் ஆன் பட்டன், இங்கே வந்து மைக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு தெரியல. ஓவராலாக இதாங்க, இதான் வந்து ரெக்கார்ட் பட்டன். ஸோ இது வந்து ரெக்கார்ட் பட்டன். ஓவராலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிளிங்க் ஆகும். இதான் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். கோவாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வில்லேஜ் டேட்டாபேஸ் ரகு ப்ரோ வந்தார் இல்லையா, அவர் சேம் இதே தான் வச்சுருந்தாரு. ஸோ அவருடைய யூஸ் பண்ணேன். ஸோ எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்தது. ஸோ இது நம்ம வாங்கியாச்சு. இது அப்படியே வந்து அழகாக எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இதில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, பாக்ஸ். ஸோ இதில் வந்து நமக்கு சார்ஜர், மேனுவல் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க இந்த பவுச்செல்லாம் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பவுச் நான் வாங்கலான்னு வேறு போட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து சார்ஜர் கேபிள், சி டைப்புக்கான சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு வாவ் ஒரு இது கொடுத்துருக்காங்க. நான் இது வேறு தெரியாமல் ஆர்டர் பண்ணிட்டேனே. இதுதான் வந்து சாரி, பவுச் வேறு நான் ஆர்டர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து கேன்சல் பண்ணிவிடுவோம். இது வந்து நமக்கு ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. இந்த பவுச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கேமரா வந்து அப்படி உள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஸோ நான் பவுச் தெரியாமல் ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணணும். ஏன்னா அதுக்கு இதுவே வந்து பார்த்திங்கன்னா 700 சம்திங் பவுச் மட்டும். ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓவராலாக நமக்கு வந்து இதுதாங்க. ஸோ நம்ம இதை வந்து வீடியோஸ் வந்து நான் அப்படியே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் செக் பண்ணி வேணால் சொல்கிறேன் எப்படி இருக்குது, எப்படி யூஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் எனக்கு ஒழுங்காக தெரியாது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இல்லைனா அப்படியே வந்து இப்போது நெக்ஸ்ட் ட்ரிப்பில் பார்க்கலாம், யூஸ் பண்ணி கூட பார்க்கலாம். அந்த கிளிப் எடுத்து நான் உங்களோட டெஸ்ட் வீடியோன்னு சொல்லிட்டு இது போடுறேன். ஓகே, ஓவராலாக நம்ம வந்து இதுதாங்க வாங்கியாச்சு. ஸோ ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு இதை செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாய், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இதை வச்சு தாண்டா இவ்வளோ ஆட்டம் போட்டிங்க, இதுக்கு மேலே நானும் ஆட்டம் போடுறேன் அப்படின்றதுக்காக தான் இதை வாங்கியிருக்கேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.